அனைவருக்கும் வணக்கம். அரும்பதம் இயற்கை அங்காடியின் முதல் பதிவு. இன்றைய தலைப்பு துளசி. துளசி அப்படின்னா மூலிகைகளின் அரசி அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். துளசி இலையை வச்சு நம்ம டீ ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இப்போ பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள்: துளசி, சுக்கு, மல்லி, அதிமதுரம், ஏலக்காய், க்ரீன் டீ. க்ரீன் டீ இல்லைன்னா நார்மல் டீ யூஸ் பண்ணிக்கோங்க. 200 மில்லி தண்ணியில் 1 ஸ்பூன் துளசி டீயை போட்டு நல்லா கொதிக்க விட்டு நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணி குடிக்கலாம். துளசியோட மூலக்கூறுகள் பற்றின அட்டவணையை உங்களுக்கு கொடுத்துருக்கேன், படித்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம டைரெக்டாக அதோட பயன்களை பற்றி பார்க்கலாம். நமது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி இதயத்தை வலுப்படுத்தும். துரிதமான உணவு பழக்க வழக்கங்களால் ஏற்படுற வயிற்றுப்போக்கு, வயிற்றுப்பெருமல், தசைப்பிடிப்பு, மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளுக்கு நல்ல நிவாரணமாக இது இருக்கும். மன அழுத்தம் காரணமாக நிறைய பேர்த்துக்கு நல்ல தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுவாங்க. அப்படி இருக்கிறவங்க துளசி டீயை குடிச்சிட்டு வர நல்ல தூக்கம் கிடைக்கும். இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.